ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி. நாம் இந்த பதிவில் வாராகி அம்மன் வழிபாட்டிற்குரிய சிறந்த காலம் எது என்று பார்ப்போம். வாராகி அம்மன் வழிபாட்டை எந்த நேரத்தில் முதல் நாள் தொடங்குகிறோமோ அதே நேரத்தில்தான் எப்போதும் வழிபாடுகளை செய்ய வேண்டும். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். பொதுவாக அம்பிகை என்றாலே மாலை நேர வழிபாடுதான் மகத்தானது. நாம் நினைக்கும் காரியங்கள் தடையின்றி நடக்க மாலை நேர வழிபாடுகளை தான் அதிகம் செய்ய வேண்டும். மாலை நேர வழிபாடுகளில் முதன்மையான இடம் உக்கிர தெய்வங்களுக்கு உண்டு. வாராகியே அதன் நாயகியாக விளங்குகிறாள். இவளை மாலை நேரத்தில் தொழும் பொழுது மட்டும் இவள் சக்தி பெருகும், நம் வலிமையும் பெருகும். காலை வழிபாட்டிற்கு 25% நற்பலன்கள், மாலை வழிபாட்டிற்கு 70% நற்பலன்கள், இரவு நேர வழிபாட்டிற்கு 100% நற்பலன்கள் நிச்சயம் உண்டு. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் நேர அளவு 8 மணி முதல் 9 மணிக்குள் அமைய வேண்டும். இந்த நேரத்தில் அவளை அர்ச்சித்து பணியும் போது கிடைக்கும் ஆற்றல் அளவற்றது. மேலும் வாராகி அம்மன் வழிபாட்டை எந்த நேரத்தில் முதல் நாள் தொடங்குகிறோமோ அதே நேரத்தில்தான் எப்போதும் வழிபாடுகளை செய்ய வேண்டும். நம் சுய வேலைக்காக நேரத்தை அடிக்கடி மாற்றினால் கேட்ட பலன் கிடைப்பது கடினம். ஆக காலம் அறிந்து அவளை வழிபட்டு நற்பயன் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி.